ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து நம்ம மட்டன் பிரியாணி, சிக்கன் லெக் பீஸ் தான் காய்ஸ் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு யாராருக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். எனக்கும் ஃபேவரட்டாக லெக் பீஸ் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க காய்ஸ். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் மட்டன் பிரியாணி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் காய்ஸ். நம்ம சேனலை கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்ன வீடியோ வேணுன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும் மறக்காத கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. பாய்.